வணக்கம், ரோக்நாதன் பேசுகிறேன். இந்த பதிவில் வாட்டர் கோல்டு சில்லரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சில்லரில் கண்டென்சரை விதத்தை வச்சு 2 டைப்பாக பிரிக்கிறோம். ஏர் கூல்டு சில்லர், வாட்டர் கூல்டு சில்லர். ஸோ அதாவது கண்டென்சரை கூல் பண்ண ஏர் பயன்படுத்தினாங்கன்னா ஏர் கூல்டு சில்லர், இதுவே வாட்ரு பயன்படுத்தினாங்கன்னா வாட்டர் கூல்டு சில்லர். அதாவது அந்த கூலிங் மீடியா ஏர் இல்லைன்னா வாட்ரு. நம்ம ரெஃப்ரிஜரேஷன் சைக்கிளில் கோல்டன் பார்ட்ஸ்ன்னு சொல்கிறோம். இந்த கோல்டன் பார்ட்ஸு பார்த்திங்கன்னா கம்ப்ரஸர், கண்டென்சர், எக்ஸ்பான்ஷன் வால்வு, எவாப்பரேட்டர். இதில் கம்ப்ரஸரும் எக்ஸ்பான்ஷன் வால்வு தவிர மீதி இருக்கிற 2ம் ஹீட் எக்ஸ்சேஞ்சர். அதாவது கண்டென்சரில் ஹீட்டு ரிஜெக்ட் ஆகுது, ரெஃப்ரிஜரண்ட்டிலேருந்து ஹீட்டு வெளியேறுது. ஸோ அதனால் இந்த ரெஃப்ரிஜரண்ட்டு கூல் ஆகுது. கம்ப்ரஸர்லேருந்து வர ஹை ப்ரெஷர், ஹை டெம்பரேச்சர் வேப்பர் ரெஃப்ரிஜரண்ட்டில் இருக்கிற ஹீட்டை நம்ம ரிமூவ் பண்ணுறதுனால அதோட நிலை மாறுது. ஸோ இப்போ வேப்பர் நிலையிலேருந்து லிக்விட் நிலையை அடையுது. ஸோ அதே மாதிரி எவாப்பரேட்டரில் பார்த்திங்கன்னா அந்த ரெஃப்ரிஜரண்ட்லேருந்து ஹீட்டு வெளியேறுது. ஸோ அதனால் இங்கே லிக்விட் நிலையிலிருந்து வேப்பர் நிலைக்கு மாறுது. இந்த வாட்டர் கூல்டு கண்டென்சரில் பார்த்திங்கன்னா இது ஒரு ஷெல்லு, அதாவது ஒரு உருளை சிலிண்டர். இந்த சிலிண்டருக்குள்ளே பார்த்திங்கன்னா ரெஃப்ரிஜரண்ட்டு சர்க்குலேட் ஆகுது. அதாவது கம்ப்ரஸர்லேருந்து வர ஹை ப்ரெஷர், ஹை டெம்பரேச்சர் வேப்பர் ரெஃப்ரிஜரண்ட்டு அந்த ஷெல்லுக்குள்ளே வருது. இந்த ஷெல்லுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட, அதாவது கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி நிறையா டியூப்ஸு வச்சுருப்பாங்க. இந்த டியூப்பில் வாட்ரு சர்க்குலேட் ஆகும். ஸோ இப்படி சர்க்குலேட் ஆகும்பொழுது அந்த ஹை ப்ரெஷர், ஹை டெம்பரேச்சர் ரெஃப்ரிஜரண்ட்டில் இருக்கிற ஹீட்டை இந்த வாட்ரு எடுத்துக்கிட்டு இந்த வாட்ரு ஒரு பம்பு உதவியால் கூலிங் டவருக்கு போயிட்டு அந்த வாட்டரை கூல் பண்ணி திரும்பவும் அந்த வாட்டரை கண்டென்சருக்கு நம்ம ரீசர்க்குலேஷன் செய்கிறோம். ஸோ இதனால் பார்த்திங்கன்னா இந்த வாட்டர் கூல்டு கண்டென்சரில் பம்பு, கூலிங் டவர், ஸோ இந்த அசசரிஸு ஸோ இதில் நிறையா இருக்கும். ஸோ அப்போது மெயின்டெனன்ஸும் அதிகமாக இருக்கும். ஏரு எல்லா இடத்துலையும் கிடைக்கிறதுனால ஒரு ஃபேனை வச்சு அந்த கண்டென்சரில் நம்ம ஏரை சர்க்குலேட் பண்ணுறது மூலிமா கண்டென்சர் கூல் ஆகுது. இந்த ஏர் கூல்டு கண்டென்சரை விட வாட்டர் கூல்டு கண்டென்சர் எஃபிஷியன்சி அதிகமாக இருக்கும். பாகங்கள் அதிகமே தவிர ஆனால் எஃபிஷியன்சி ரொம்பவும் நல்லாயிருக்கும். இந்த வாட்டர் கூல்டு கண்டென்சரில் வாட்ரு பயன்படுத்துறதுனால நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். ஸோ இப்போ தண்ணி ஒரு இடத்துல சர்க்குலேட் ஆகுதுன்னா அங்கே ஆட்டோமேட்டிக்காக ஸ்கேலிங் ஃபார்ம் ஆகும். ஸோ இப்போது நம்ம வாட்டர் கூல்டு கண்டென்சர்லேயும் ஸ்கேலிங் ஃபார்ம் ஆகும். ஸோ அப்போது பீரியாடிக்கலாக நம்ம இந்த கண்டென்சரையும் நம்ம டீஸ்கேலிங் பண்ண வேண்டி இருக்கும். ஸோ அதாவது அந்த கண்டென்சருக்குள்ளே படிஞ்சிருக்கிற ஸ்கேலிங், ஸோ அதை நம்ம டீஸ்கேலிங் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இதே மாதிரி நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக டீஸ்கேலிங் பண்ணும்பொழுது சில்லரோட எஃபிஷியன்சி நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வாட்டர் கூல்டு கண்டென்சரில் வாட்ரு அந்த
ஷெல்லுக்குள்ளே முழுமையாக சர்க்குலேட் ஆகிற மாதிரி அந்த கண்டென்சரை பிரித்து அந்த டியூபுக்குள்ளே இந்த வாட்ரு சர்க்குலேட் ஆகிற மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த வாட்டர் கூல்டு சில்லர் பார்த்திங்கன்னா ரெசிப்ரோகேட்டிங் கம்ப்ரஸரும் இருக்குது. அதே மாதிரி ஸ்க்ரூ கம்ப்ரஸரும் பயன்படுத்துகிறாங்க. சென்ட்ரிஃபிகல் கம்ப்ரஸரும் பயன்படுத்துகிறாங்க. ஸோ இப்போ இதில் பார்த்திங்கன்னா மெயினாக வாட்டரை வச்சு கூல் பண்ணுறதுனால இந்த சில்லர் வந்து வாட்டர் கூல்டு சில்லர்னு பயன்படுத்துகிறாங்க சொல்கிறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். தகவல் நல்லா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் என்னோடய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த தகவலில் ஏதாவது நிறை குறை இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.